सितारों से चुरा के लाऊं रोशनी, हवाओं से चुरा के Insane 3-bedroom suite in Greece. These are the 5 best staycation experiences I had in South India last year, and they're perfect for your road trip from Bangalore. First up, CGH Visalam in Karaikudi. Stay in a 100-year-old mansion with beautifully curated experiences. Next, Ayatana in Coorg, a luxury property with a live waterfall view and exceptional hospitality. Then, Gudlu Resort in Chikmagalur, an offbeat spot by the stream with delicious traditional food. Fourth, Architects in Wayanad, a stunning wooden villa perched on a massive rock, probably the best private villa I have ever stayed. Finally, CGH Earth Wayanad Wild, a resort inside the jungle offering immersive wildlife experience. வால்பாறைக்கு ட்ரிப் பிளான் பண்றீங்களா? அப்போ வால்பாறையில சுத்தி பார்க்குற எல்லா இடத்தையும் நான் சொல்றேங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆலியார் டேம். இது பாத்தீங்கன்னா வால்பாறைக்கு போற ரூட்ல இருக்கு. இது பெர் பர்சனுக்கு 5 ரூபீஸும் 2 வீலருக்கு 20 ரூபீஸும் கலெக்ட் பண்றாங்க. செகண்டா 40 ஹேர் பின் பெண்ட் ஸ்டார்ட் பண்றப்ப அங்க ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு 30 ரூபீஸும் 2 வீலருக்கு 20 ரூபீஸும் கலெக்ட் பண்றாங்க. தேர்டா நீங்க ஒரு 10 நிமிஷம் டிராவல் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க மங்கி ஃபால்ஸ் ரீச் பண்ணுவீங்க. அங்க பாத்தீங்கன்னா நீங்க குளிக்கலாம். அண்ட் ஃபோர்த் 13th ஹேர் பின்ல பாத்தீங்கன்னா நீங்க ஆலியார் டேமோட ஃபுல் வியூ பாயிண்டையும் பார்க்கலாம். ஃபிஃப்த்தா 1 மணி நேரம் கழிச்சு வாட்டர் ஃபால் வில்லேஜ் வரும். இங்க பாத்தீங்கன்னா நீங்க போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க இருக்கும். சிக்ஸ்தா கூழாங்கல் ரிவர் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு 30 ரூபீஸும் 2 வீலருக்கு 40 ரூபீஸ் வாங்குறாங்க. இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நீரார் டேம் அண்ட் அது ஒட்டி சின்ன கலர் வாட்டர் ஃபால் இருக்கு. இதுக்கு நீங்க குளிக்கவும் அலோடு. எயித்தா வால்பாறை டவுனா ரீச் பண்ணிடுவீங்க. இங்க வால்பாறையோட ஃபேமஸான கருமலை பாலாஜி டெம்பிள் இருக்கும். அண்ட் அதுக்கு பாத்தீங்கன்னா 15 மினிட்ஸ் நடக்கிற மாதிரி இருக்குங்க. அண்ட் 9th இது ஒட்டிய பாத்தீங்கன்னா ஹிட்டனான ஒரு வாட்டர் ஃபால் இருக்கு. அதோட பேரு இரைச்சல் பாறை வாட்டர் ஃபால்ஸ். இது பாத்தீங்கன்னா பிரைவேட் ஏரியால இருக்கனால அப்பப்போ தான் அலோடு. 10th இது ரொம்ப ஃபேமஸான நல்ல முடி வியூ பாயிண்ட் இருக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா பெர் பர்சனுக்கு 50 ரூபீஸ் வாங்குறாங்க. அண்ட் 11th வால்பாறையிலே ரொம்ப ஃபேமஸான சோலையார் டேம் இருக்கு. இது கீழே பாத்தீங்கன்னா பார்க் இருக்கு. அண்ட் ஒட்டியே தலைநார் வியூ பாயிண்ட் இருக்கு. அண்ட் ஃபைனலா இதெல்லாம் முடிச்சிட்டு அதிராப்பள்ளி வாட்டர் ஃபால் பாத்தீங்கன்னா அங்க இருந்து 56 கிலோமீட்டர். அது ஒருக்கா ட்ரை பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி டிராவல்